வந்து கும்கி ஆடியோ லான்ச்சுக்கு தான் இங்கே முதல்ல வந்தேன். இப்போது மறுபடியும் இமான் சார் மியூசிக் லான்ச் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பாண்டிய நாடு படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ப்ரொடியூசராக விஷால் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஏன்னா அவரோட முதல் படத்துலேயே எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படம் வந்து எனக்கு ஒரு ஒரு கேரக்டர் எனக்கு இதில் கொடுத்த சுஷீந்திர சாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் ட்ரெய்லர் பார்த்தப்போ எனக்கே ரொம்ப நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக. அண்ட் மதி சாருக்கு ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு எல்லாரையும் படத்தில். அவருக்கும் தேங்க்ஸ். தேங்க்யூ.